Swipe left, someone said something stupid. Swipe right, now I'm watching what you did. Power down, now I'm at a disadvantage, but I think that it's worth it. I put my headphones on, I play my favorite song, I go to sleep and try again. Mama used to try and tell me no man is an island, but I think I feel like drifting away. Hello guys, once again welcome back to the channel. நான் தான் அரவிந்த். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்மங்களூரில் நமக்கு டே 2ங்க. இன்றைக்கி நம்ம நிறைய பிளேசஸ் வந்து நம்ம கண்டினியூஸாக சுற்ற போகிறோம். நிறையா வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஏர்லி மார்னிங் சிக்மங்களூர் ரொம்ப அமைதியாக இருக்குது. எந்த ஒரு கடையும் இல்லை, அதிகமாக வந்து வண்டிங்க போகிறது வரது இல்லை. குளிர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக தான் இருக்குது. ஏன் குட்டி நார்மலாக தானே இருக்குது குளிர்? குளிர் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. செப்டம்பர் அந்த டைமிங்கில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வைப் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா முல்லையங்கிரி, பாபா புத்தங்கிரி, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பிளேசஸ் இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஐயோ அந்த பேர் கூட டக்குன்னு வரமாட்டேங்குதுங்க. சரிங்க, அந்த இடத்துக்கு போயிட்டே உங்களுக்கு சொல்கிறேன். சீத்தனகிரின்னு சம்திங் ஏதோ இருந்துச்சு. சீத்தனகிரி பீக்கு அப்படின்னு சம்திங் இருந்துச்சு. ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து போய்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். எங்கள் நேராக பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டமாகவும் பனிமூட்டமாகவும் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த இடமே. ஸோ இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பல பார்ட்டாக வரும். அதனால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே வந்து பெல் பண்ணி கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம நிறைய பிளேசஸ் இன்றைக்கி கவர் பண்ணோம் அப்படின்றது தான் நம்ம டார்கெட். அது எந்தளவு நமக்கு செட் ஆகும்னு தெரியல, பட் மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவு நிறைய பிளேசஸ் இன்றைக்கி நம்ம கவர் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாளைக்கு வந்து நிறைய பிளேசஸ் கவர் பண்ணுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம இந்த சிக்மங்களூர் வீடியோஸில் என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா ட்ரோன் ஷாட்ஸ் வரும். ஆக்சுவலாக நம்மக்கிட்ட இப்போ ட்ரோன் இல்லை. ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் டைம் வந்தப்போ ட்ரோன் ஷாட்லாம் எடுத்தேன். ஸோ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து நான் சிச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் ஆட் பண்ணி விடுவேன். ஏன்னா இந்த இடத்த நாங்கள் வந்து லாஸ்ட் டைம் வந்தப்போ ட்ரோன் ஷாட்டில் சூப்பராக கவர் பண்ணியிருந்தோம். ஸோ அது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமும் ஆட் பண்ணி விடுவோங்க. அங்கே பாரு, முன்னாடி பாரு, செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதான் இதுக்கு முல்லையங்கிரி போகிற வழியில் தான் இது இருக்கும் போல இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கரெக்டாக அந்த முல்லையங்கிரி போகிற வழி தாங்க இது. ஸோ இதுக்குள்ளே வந்து என்ட்ரு ஆகிட்டோம். ஃபுல்லாக வந்து பாருங்களேன், செம்ம க்ரீனரியாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹில்ஸு, ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரி தான் இருக்கும். ஆனால் லாஸ்ட் டைம் மறக்க முடியாத ஒரு அனுபவம் ஏன் அப்படின்னா, நாங்கள் இந்த பட்டர்மில்க் ஃபால்ஸ்னு ஒன்று போனோம். அதுக்கு மறுபடியும் போவோம். இப்போது அது போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது ஹெவியான ரெயின், ரோடே தெரில, அந்தளவு ஹெவி ரெயினில் மாட்டினோம். அதுலேயே வந்து வண்டியும் ஓட்டிகிட்டு வந்தேன் நான். அது வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அகைன் தூரல் போடுது. குட்டி ரெயின் இன்க்ரீஸ் ஆகிடுச்சுன்னா நம்ம ரெயின் ஜாக்கெட் எடுத்து டக்கு டக்குன்னு போட்டுடலாம். பாருங்கள், ரெயின் நல்லா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நிறுத்தி ஜஸ்ட்டு மேலே ரெயின் ஜாக்கெட் மட்டும் போட்டுக்கிட்டோம். ரொம்ப ஹெவியாக வந்துச்சுன்னா அகைன் நிறுத்த வேண்டி வரும்னு நினைக்கிறேன் ரெயின் பேண்ட்டு போடுறதுக்கு, இல்லைனா ஃபுல்லாக கீழே நனைஞ்சிரும். நீங்கள் பாருங்கள் முன்னாடி, குட்டி செமையாக இருக்குது பாரு குட்டி, முன்னாடி சூப்பராக இருக்குது பாருங்கள். தனியாக அப்படியே இந்த ரோடே ரொம்ப ட்ரமாட்டிக்காக ரொம்ப அழகாக இருக்குது. சூப்பராக இருக்குது, சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. எப்படிங்க இருக்குது இந்த ரூட்டு? உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த பிளேஸை நீங்கள் ஒரு டைமாவது ட்ரை பண்ணுங்கள். சிக்மங்களூர் வந்துட்டிங்கன்னா இந்த பாபா புத்தங்கிரி, அப்புறம் முல்லையங்கிரி, சீத்தலையங்கிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரே ஒரு காம்பவுண்ட்குள்ளே வந்துடும்னு வச்சுக்கோங்க. Says man, you gotta make an effort. Feel like all I do on earth is just say yes sir. And when I tell people how they make me feel, they treat me like a leper.
கைஸ் பாருங்கள் இப்படி தான் இருக்கும். இந்த அப்படியே வண்டி நிறுத்தி இந்த லெஃப்ட்டில் காட்டலாமா? காட்டுறதுக்கு எதுவும் மரமாக இருக்குது. ஐ திங்க் இங்கே தான் எங்கேயோ ஒரு இது மாதிரி ஒரு பெரிய வளைவில் நிறுத்தி லாஸ்ட் டைம் நான் வந்து ட்ரோன் விட்டேங்க. அந்த ட்ரோன் ஷாட்டும் ஆட் பண்ணுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுதான் சீத்தலையங்கிரி. அப்பா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுதான் வந்து சீத்தலையங்கிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேப்பில் பார்த்து வந்த அந்த பிளேஸுங்க. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே மேலே போனோம் அப்படின்னா முல்லையங்கிரி இருக்கும். அதுக்கு நம்ம வந்து பைக்லேயே போகலாம் இந்த பக்கம். ஆனால் இங்கே கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போயிட்டு பார்க்கலாங்களா, ஆளுங்க போயிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ நடந்து போய் பார்க்கலாம் மேலே எப்படி இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பாடா போடுறேன்ப்பா. சாப்பிட்டு போவோமா? ஓகே போகலாம். ஓகே எப்படி இருக்கு மேகி? அப்படியா? நான் வந்து ரைஸ் பாத் சொல்லியிருக்கேன், குக்கரில் வந்து வெந்துட்டுருக்கு. டேஸ்ட்டு நம்ம நார்மல் மேகி பண்ணுற மசாலா போல வேற ஏதோ போட்டுருக்காங்க. கேரட் துருவி போட்டிருக்காங்களா? டேஸ்ட் நார்மல் டேஸ்ட் இல்ல, ரொம்ப டிஃபரண்டா இருக்கு. இந்த கேரட் இதெல்லாம் போட்டுருக்காங்க. இங்கே தான் கொதிச்சிட்டு இருக்குன்னு தெரியுது இல்லை? அப்புறம் எதுக்கு அப்படியே எடுத்து வாயில் வைக்கணும்? எப்படி இருக்கு? ஓகே இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செம்மையாக இருக்குது. பின்னாடியெல்லாம் ஃப்ரண்டில் காட்டுறேன் பாருங்கள். மலைத்தூர் வேறு போட்டுகிட்டே இருக்கு. ஒன்றுமே தெரியல. அங்கே மேலே தான் போகிறோம். அப்பா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மலைத்தூரல் வேறு போட்டுகிட்டே இருக்கு. என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏதாவது தெரியுதா? ஒன்றும் தெரியல ஃப்ரண்டில். சூப்பராக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த டாப்புக்கு வந்திருக்கோம். ஸோ எவ்வளோ தூரம் நடந்து இருக்கோம் பாருங்கள். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜீப் ஒன்று இருக்கும். நம்ம கண்ணுக்கு தெரியுமா தெரியல, அவ்வளோ ஃபாக் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ அதெல்லாம் க்ராஸ் பண்ணி தான் இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்தோம். ஜஸ்ட் வியூ மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு.
ஹாய் சொல்லு. அப்பா. ஆ ஆ ஆ ரீல்ஸ் வரும் நான் வர மாட்டேன். தேங்க்யூ தேங்க்யூ. இந்த ஆஃபர் எனக்கு வேணாம். இப்போ அந்த பக்கம் அந்த எண்டு போய் பார்த்துட்டு வரலாம் எப்படி இருக்குன்ட்டு. நீயோட நல்லா இது பண்ணியிருக்க. எனக்கு ஃபுல்லாக போட்டுட்டு பேக்கை வேறு பின்னாடி மாட்டிட்டு அவரு உள்ள என்ன 2 ஜெர்க்கின்னு அதுக்கு மேலே ரெயின் கோட்டு. உங்கள் பாடி வீக் மேடம், நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் தாங்க மாட்டீங்க. பேக்கை மாட்டி விட்டு காமெடியாக எனக்கு கூட்டிட்டு வந்துருக்கு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே முல்லையங்கிரி போய்கிட்டு இருக்கோம். மேலேருந்து கீழே வந்துட்டோங்க. செம்மையாக இருந்துச்சு மேலே. வாவ், எப்படி இருக்குது பாருங்கள் முன்னாடி. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அப்போ எந்திரி எந்திரிச்சு நில்லு ஒன்றாகாது நில்லு ஒன்றாகாது நில்லு. ஏய் நில்லு குட்டி, ஃப்ரண்ட் கேமராவில் சூப்பராக வரும். நில்லு. ஸ்டாண்ட் அப். அப்படி இதுக்கு ஒரு மியூசிக் போடுவேன், அது நல்லாயிருக்கும். ஆனால் இது ரியாலிட்டின்னு பார்த்தோம்னா நான் என்னை பிடிச்சி அமுத்திக்கிட்டு இருக்கா. ஐயோ கடவுளே. கால் நல்லா கம்ஃபர்டபுளாக வச்சுக்குட்டி, கால் கம்ஃபர்டபுளாக வச்சுட்டு நில்லு. நல்லா ஸ்டாண்டிங்கில் நிற்கலாம். இந்த பொல்லாதவன் படத்தில் தனுஷு கூட இது ரம்யா பாண்டியனா அவள் பேர் என்ன, ரம்யா. அந்த ரம்யாலாம் ஒழுங்காக நின்று வந்தா உனக்கு என்ன? படுக்குது பாருங்க காத்துக்கு. ஐயோ அடிச்சிருச்சு. ஓஹோ கீழே தான் பார்க்கிங்க. அங்கே பாரு முல்லையங்கிரி ஒன்றுமே தெரில. ஸோ கைஸ், இப்போ நீங்கள் நேராக பார்க்குறது தான் வந்து முல்லையங்கிரி. கர்நாடகாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் தி ஹையஸ்ட் பீக் இது. 6200 300 வந்து பார்த்தீங்கன்னா ஃபீட் லெவல் ஹைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் போக முடியுமானா முடியாது. இது லாஸ்ட் டைம் கூட நல்லா இருந்துச்சு குட்டி, இந்த பக்கம் வழி நல்லா தெரிஞ்சு. இப்போ பாரு எப்படி இருக்குது பாரு. ஸோ மக்களே எப்படி இருக்குது பாருங்கள். அது காற்றுக்கு அப்படியே அடிக்குது பாருங்கள், சல்லுன்னு அடிச்சுட்டு போகுது இப்படி.
குட்டி நான் ஹெல்மெட் கழட்ட வேணாம்னு நினைக்கிறேன், நீ நினைக்கிறேன்? செகண்ட் டைம் நம்ம பிளாக் பியூட்டியோட வந்திருக்கோம் சிக்மங்களூருக்கு. முல்லைகிரி பீக் போனா எவ்வளவு காத்திருக்கோம். நான் நடக்க முடியாது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இருந்து வந்துட்டோம். இங்கே கொஞ்சம் லைட்டாக தான் அடிச்சிட்டு இருக்கு காற்று. ஆனால் அங்கே வந்து ஃபோனை என்னால் பிடிக்க முடியல, பயம் வந்துருச்சு. கொஞ்சம் ஒல்லியக்காரங்களாம் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஸ்வைங்கன்னு பறந்துடுவாங்க. ரொம்ப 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 பெஸ்ட்டாக இருந்துச்சு இன்னைக்கு. ஓகே சரி கிளம்புவோமா? இல்லை எந்தளவு விசிபிலிட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு, விசிபிலிட்டி ஒன்றுமே கிடையாது. மேலே வந்து பார்த்திங்கன்னா காற்று அதிகம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா பனிமூட்டம் அதிகமாக இருக்குது. ஓ அனதர் பெஸ்ட்டுங்க இது. என்ன குட்டி சொல்கிற? செம்மையாக அமைஞ்சிருச்சு. நம்ம வந்து இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்ட்டில் வந்து அடுத்த பிளேஸை காட்டுறேங்க. ஏன்னா இது வந்து கண்டிப்பாக லென்த்தாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்றதை வச்சுக்கோங்க. அண்ட் ஆள் மட்டும் அதாவது பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆள்னு கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள் ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இடம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இது வந்து ரொம்ப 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 ஒரு அழகான ஒரு சூப்பர்பான பிளேஸு. வந்தால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இங்கே இந்த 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 முள்ளங்கிரி பீக்கு, பாபபுதங்கிரி அதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. பாபபுதங்கிரி அந்த பிளேஸஸ்லாம் பார்ப்பீங்க. இசட் பாயிண்ட்டு அந்த மாதிரி நிறையா பிளேஸஸே இருக்குது. இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான பிளேஸஸ்ஸு, அதை பார்த்தாவே ரொம்ப அமேசிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்த நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதோடு இல்லாமல் இன்னும் அப்கமிங் நிறையா ரைட்ஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.